ஒரு பெண்மணிக்கு வயிற்றில் தீராத பிரச்சனை, ஆபரேஷனுக்கு பணம் கட்ட முடியாமல் தவிச்சுக்கிட்டு இருந்த போது பெரிய கம்பெனி ஓனருடைய அம்மாவுக்கு உடல்நலம் சரியில்லாம ஸ்ட்ரெச்சர்ல வச்சு உள்ள தள்ளிக்கிட்டு போகும்போது அந்த ஆளு ரிசப்ஷன் ஓரமா உட்கார்ந்துங்கிறான். இவருக்கு போன் வருது. என்ன ரிங்டோன் வச்சிருந்தான்? சஷ்டியை நோக்க சரவண பவனார் என்ற ரிங்டோனை வச்சிருந்தான். பிள்ளைகள் அந்த ஸ்ட்ரெச்சரை தள்ளிக்கிட்டு போனது காதலை கேட்டுட்டு அம்மாவுக்கு நல்லா ஆயிடும்டா. ஏன் அந்த அம்மா 40 ஆண்டுகளாக சஷ்டி விரதம் இருக்கிறவர்கள் எமர்ஜென்சி வார்டுல ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு 2 மணி நேரத்துக்கு பிறகு ஒண்ணுமே பிரச்சனை இல்லைன்னு வெளியில வர்றாங்க. அதே நேரத்தில் அவனுக்கு போன் வருது. சஷ்டியை நோக்க சரவணபரம் ரிங்டோன் ஒழிச்ச உடனே அந்த 2 பேரும் அப்படியே ஸ்ட்ரெச்சர் நிறுத்திட்டு, யாரையா நீ? முருகனே அனுப்பி இருக்கிற மாதிரி இருக்கு, நீ யாரையா நீ யாரையான்னு கேட்ட போது அவன் கண்ணீர் விட்டான். என் சம்சாரத்தை கொண்டு வந்து ஹாஸ்பிட்டல்ல சேர்த்தேன், ஆபரேஷன் பண்ணணும்ன்றாங்க, 3 லட்சம் ரூபாய் கட்டணும்ன்றாங்க, என்கிட்ட இல்லைன்னா உடனே அந்த பிள்ளைகளை எடுத்தாங்க. செக் புக் எடுத்து 5 lakhs போட்டு நீ ஆபரேஷனுக்கு 3 லட்சத்தை செலவு பண்ணு, 2 லட்சத்தை உன் வாழ்க்கைக்கு வச்சுக்கோன்னு சொல்லிட்டு போயிட்டாங்கன்னா, முருகா என்று ஒரு முறை சொல்லுங்கள், அனைத்து நன்மைகளையும் ஏற்படும்.